யாரை கேட்டாலும் ஈஸியாக சொல்கிற வார்த்தை டைம் இல்லை. நம்ம எல்லாருக்கும் ஒரு டைம் இருக்கு. என்னோட டைம் எனக்கு தெரியும். எனக்கு இன்னும் 30 நாள் தான் இருக்கு. எனக்கு நான் 3 கண்டிஷன் சொல்கிறேன். அதன்படி நீ 30 நாள் நடக்கணும். 31வது நாள் எனக்கு நீ கோயில் கட்டணும். இல்லை உனக்கு நான் சமாதி கட்டிடுவேன். அவனா இவனா அதுவா இதுவா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.